மறைக்கும் மறையாமலும் நெஞ்சங்களே வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சித்தலைவி அம்மா அவர்கள்
Tan Purupil Kadabu, Palve, Sagar, Saritangri, Tamaratri, Padetu, India, a tribute park in Dalaki, or Varati Padetu, Amavari. Amavari and Evitukundrika, Tamaravaki, Kendra, Palve, Sagari, Tamaratri, Padetu, Rikra, Aritan, Kuru, Amitravarum, Varvai, Tray. Amateur Avang, a Kuripita, Palve Kalatu Kalitur Bode, Palanda Kupragil, Mother Amateur, Andai Nadu Kitchen, Tolin Tong and Alitu Burmai, India Latin, Varlaki, Tamaratin, Namade, Mother Amateur Avani, Charunbury, Nanadera, Trivi to Kuru, near to Nal, our Mosai Kurumatri, Purakaran, the Adipari Iran. Budi Maramat and Sola Padre, Uru Varati, Tamalatle, Padithi Katina, Indrikamadu, Varati, Padithi Kundur Kardanbari, Nan Zenerati, Trivita Kulagri, Yer to Nal, Near Sikrama, the Semika Padavitu in the Loka Todu, Kulangil Yerigli, now in Girikra, Vosai, Vaitu Kunda, Girikra, Makali Vaitu Kundu, Budi Maramat and Budi, the Padian take an elevator for to work her. Or Kalatri, you will mark in the Buddha, Nangu, Aitu Mawa Tangali, Gaja will worry in the Buddha, Iriam, Yepudi, Nerevici, Boru, and the Indian Rosan, India, Wake at the Kalavilla, Uragari, Wake at the Kalavilki, and the Nivana Padilla, Arti, or Varlaki Padita, Arasahe, Namadi Muramaturi, Talavid, Karas, Nerevici Kati, Kadar, Kuruayake, Mugri, Varvai, Turi, Amitra, and the Padilla, Mepundu Kalambri, Nan, the Nerevici, Trivi to Kulagri. Aruh matamale, nama deh putar utri, murut bayum. Palan dilake, teras deh mudikya mudiuma, ye dehingi kundur kerabude. Putar utri teras deh mudit, sahane deh mudit terlake, dekhi nama deh putar utri, amat terabudhi, amat kundur keran, beri kani kita bude. Putar utri ekhan deh dekhi, vali mood deh pada ke, karma mah deh hindu kundur keran. Kedah an kuripit katu deh ke, karum obul amat terabu. Tanggal panik deh, antik deh bude. Jamaah matamale, India ada banyak terkalibur ke, barat ada banyak terkundur ke. Anak ini pergi lelak. Ingin turai ke turai, boti boti kundur, tapi pergi ke negeri kita pergi beri kerja dulu. Nana jenar itu, jenar itu kundur. Ini adalah kebun bok barat itu turai amat turun negeri kita lelak beri kerja. Hari ini pergi beri sahaja ini ke tawar ada negeri kita kundur ke. Relam nana kuri pergi ke atas beri kerja. Karena ini kali pergi ke barat turun ini. Tolong tunggu lagi. Ye ruangan, amiliannya, adik lelaki itu tidak ilmu minta alat yang berani kerana, orang mana yang mahu, iran dah orang itu pinter kerana, tambah lagi, orang barat itu pelik kerana, agak kekaran ini nampuri mula macam ni, ayah lalu, orang pin kekaran mahu itu urubah kepada kerana. Tambah lagi mula macam, EPS sebarulum, kunai mula macam, OPS sebarulum. Orang ini itu over turai keluar pelbagai rumah tangga ini dekik. Tamilan katilai uru baki bergerak ke. Over turai ini dekik. Tamilan katilai uru munodi, manila makhe, tegan tu bergerak tu. India awe, nama deh manila tin, turai baraya makhe, nade bergerak pelbagai, petanggalai, matram manila inggal pinget, alaguk, badan tu bergerak tu. Amma awe balik katilai ni betuk kundurik kere. Tamilan katilai macam cerap berhil. Palvir Sadani Saritangal in the Kitamalatli Paditu or Grahil, our Kurudan Yakanam de Tony Mudalam Travelum, and the Panikli Mirkudu or Grahil, in the Kira Amaturangi Rikaril, our Turekil, Palvir Matangli, Tamalatli in the Kuruaki, Saritra Padaka Paturagradi, Wundru Kutru Ther the Nadiburma in the Ketabudu, Kutru Therli, Sumu Mahe, Aden Erathil, Seranda Murli, Nadati. Kutur ikat terk, wadmi cerita patrik kerde. Adik boleh, warwai turin mula makhe. India awalnya matamalai, wala kalabil. Bajau poyel pontre, poyesel beri kerabud, sayanggil yer beri kerabud. Anja nivaran apni inbud, puru warlatte padekin dalabir ke uruwa ke permai. Namuri modala macurud urudane od, namuri warwai turay amicara bola di, sajit katnar kay. Agi ira amicarum, iru sayanggil cehid. Palvir panegel ini dekik nirebeti mawatamake Madurai mawatam dekik tegal tu muntuk kerde Madurai mawatam ini bude, oru varalat serap mikke
தலைநகரத்தை கொண்டிருக்கிற இந்த மாவட்டத்தில் தென் மாவட்டங்களில் இருக்கிற 9 மாவட்டங்களை சார்ந்திருக்கிற மெட்ரிக் பள்ளியை சார்ந்திருக்கிறவர்களுக்கு அங்கீகாரத்தை வழங்குவதற்கு 320 பேர்களுக்கு இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கான நடவடிக்கையை அரசு மேற்கொண்டு நேரடியாகவே அவர்களுக்கு வழங்குவதற்கும் அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. மொத்தமாக தமிழ்நாட்டில் 2038 பள்ளிகளில் ஆண்டுதோறும் அங்கீகாரத்தை வழங்க வேண்டியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு கட்டிடங்கள் அனுமதி பெற வேண்டும், ஆனால் அனுமதி இல்லாமல் இன்று அந்த அங்கீகாரத்தை ஆண்டுதோறும் வழங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான பணிகளை அவர்கள் எங்கிடத்திலே கொடுத்திருக்கிறார்கள். இந்த அங்கீகாரத்தை பொறுத்தவரையிலும் இன்று ஸ்டெபிலிட்டி என்று சொல்லப்படுகிற கட்டிடத்தினுடைய அங்கீகாரத்தை பெறுவதற்கு மிக விரைவிலேயே அவர் வழக்கு மட்டத்திலே வழக்கு தொடர்ந்து வழக்கு அவர்களுக்கு சாரகமாக தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை துணை முதலமைச்சரோடு பேசி அந்த பணிகளை எப்படி நிறைவேற்றலாம் என்பதை அரசு ஆய்வு செய்யும். அதே நேரத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு நாளொரு மேனியும் ஒரு வரலாறு படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலை நாடுகளுக்கு இங்கிலாந்து, அமெரிக்கா, துபாய் போன்ற நாடுகளுக்கு சென்று அங்கே இருக்கின்ற வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்கள், அங்கே பெரிய தொழில் அதிபர்களுடைய கலந்து ஆலோசித்து அந்த நாட்டிலிருந்து இன்றைக்கு முதலீடுகளை பெறுகின்ற அளவிற்கு உருவாக்கிய வரலாறும் இருக்கிறது. அதே நேரத்தில் நம்முடைய சுற்றுச்சூழலை பேணிக்காக்கின்ற வகையில் இன்று மின்சாரத்தின் மூலமாக, பேட்டரி மூலமாக வாகனங்களை இயக்குவதற்கும் ஒப்பந்தங்கள் 3 நாட்களுக்கு முன்னாலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்று காலையிலே பார்க்கின்ற போது, செய்தித்தாள்களை பார்க்கின்ற போது, இந்தியாவிலே தொழில் துவங்குவதற்கு சிறந்த மாநிலமாக தமிழகம் இருந்து கொண்டிருக்கிறது, 2ஆம் நிலையில் இருக்கிறது என்று கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த அளவிற்கு நம்முடைய அரசு அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்தவரையிலும் பல்வேறு மாற்றங்களை தமிழ்நாட்டில் உருவாக்குவதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. மேலும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாக நம்முடைய முதலமைச்சரை ஒப்புதல் பெற்று 2வது சேனல் ஒன்றை கொண்டு வருவதற்கும் அரசு நடவடிக்கை மேற்கொள்ள இருக்கிறது. அதே நேரத்தில் வீடியோ கான்ஃபரன்ஸ் என்று சொல்லப்படுகிற 7500 பள்ளிகளில் அந்த பள்ளிகளில் இருக்கிற ஸ்மார்ட் கார்டு கிளாஸ் மூலமாக வீடியோ கான்ஃபரன்ஸ் கல்வியை கற்றுத்தருவதற்கும் அரசு நடவடிக்கை மேற்கொள்ளும். நான் பின்லாந்து சென்றவுடனேயே அங்கே இருக்கிற கல்வி முறைகளை பார்த்து வந்திருக்கிறேன். நான் முதலமைச்சரோடு பேசியிருக்கிறேன், அனைத்து துறை அமைச்சரோடு பேசியதற்கு பிறகு நம்முடைய தொழிற்கல்வி இந்த மாணவனுக்கு எப்படி கற்றுத்தருவது, அதற்கான கட்டாய பஸ் நம்மிடத்தில் இல்லை என்றாலும் தனியாரிடத்தில் இருக்கிற அந்த கட்டாய பஸ்களை தொழிற்கூடங்களை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு விடுமுறை நாட்களிலே அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு அரசு நடவடிக்கை மேற்கொள்ளும் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகிய அரசுடைய தொலைநோக்கு சிந்தனை என்பது படித்து முடித்துவிட்டு செல்கிற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உத்தரவாதம் தருகிற கல்வியை மாற்றித் தருவதற்கும் அரசு நடவடிக்கை மேற்கொள்ளும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பொது தேர்வு இங்கே இருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள் அதே நேரத்தில் கல்வியாளர்கள், கருத்து சொல்கிற ஒவ்வொரு இடத்திலும் நான் வேண்டுகோள் வைப்பது என்ன என்று சொன்னால், அவருடைய குழந்தைகள் தனியார் பள்ளியிலே சேர்கிறார்கள், எல்கேஜியிலும் அவர்களுக்கு அங்கே தேர்வு எழுதப்படுகிறது. 1, 2, 3, 4, 5, 6, 8 அவர்கள் தேர்வு எழுதிவிட்டுத்தான் +2 வரையிலும் அவர்கள் ஆண்டுதோறும் தேர்வு எழுதுகிறார்கள். அதற்கு அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். எப்படி இதற்கெல்லாம் அவர்கள் வந்து அவருடைய தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ மன அழுத்தமில்லை, இங்கே படிக்கலாம் என்று அவர்கள் அனுப்புகிறார்கள். ஆனால் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற மக்கள், ஏழை எளிய மக்கள், நம்முடைய அரசு பள்ளிக்கு அனுப்பியிருக்கிற மாணவருடைய நிலைகளை நீங்கள் எண்ணி பார்க்கின்ற போது மற்ற மாநிலங்களோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறது. மற்ற மாநிலங்களுடைய கல்வி முறைகள் மாற்றிக்கொண்டிருக்கிற போது, மத்திய அரசுடைய கல்வி முறைகள் மாறுகிற போது, அதற்கான அந்த மாணவர்களை தயார்படுத்துவதற்காகத்தான் மத்திய அரசு இன்று ஆட்டி என்று சொல்லப்படுகிற அந்த சட்டத்தின் அடிப்படையில் எல்லா மாநிலங்களும் 5, 8 தேர்வு பொது தேர்வு வைக்கப்பட வேண்டும் சொல்லுகிற போது கூட எல்லா மாநிலமும் அதை ஏற்று இந்த ஆண்டே பொது தேர்வுகளை பல மாநிலங்கள் வைத்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட நம்முடைய முதலமைச்சருடைய கருணையின் அடிப்படையில் 3 காலத்திற்கு இந்த மாணவர்களை தயார்படுத்தி
வருகின்ற மூன்றாண்டிற்கு பிறகு இந்த பொதுத் தேர்வுகளை சந்திக்கின்ற அளவிற்கு அவருடைய திறனை மேம்படுத்துவதற்கும் அரசு நடவடிக்கை மேற்கொண்டு மூன்றாண்டுகளுக்கு அவர்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இல்லை, என்னை பொறுத்தவரையிலும் இது மாணவருடைய விருப்பத்திற்கேற்ப தான் அந்த பாட மாற்றங்களை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். 6 பாடத்திட்டத்தை படித்துக் கொள்ள விரும்புகிறோம், படித்துக் கொள்ளலாம். ஆப்ஷன், 5 பாடங்களை படித்துக் கொள்ள வேண்டும். மருத்துவத்திற்கு செல்கின்றவர்கள் பொறியியல் கல்லூரிக்கு செல்லணும் விரும்பினால் அதற்கேற்ப பாடங்களை மாற்றி அமைத்திருக்கிறோம். அவள் விருப்பத்திற்கேற்பத்தான் அந்த பாடங்கள் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை என்றால் 6 பாடங்களையும் படித்து 600 மதிப்பெண் பெறலாம். இல்லை, மேலை நாடுகளை ஒப்பிட்டு பார்க்கிற போது நம்முடைய மாநிலத்தில் பொதுத் தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். மேலை நாடுகள் என்பது இன்றைக்கு பின்லாந்து போன்ற நாடுகளிலே பொதுத் தேர்வுகள் இல்லை, இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் தரப்படுகிறது. அங்கே இருக்கின்ற மாணவர்களுக்கு 2 வயதிலேயே அவர் ஒழுக்கத்தையும் அதே நேரத்தில் கலாச்சாரங்களையும் பண்பாடுகளையும் அவர்கள் எப்படி தங்களுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தை நோக்கி செல்வது என்ற நடைமுறைகளை அவருக்கு கற்றுத்தருகிறார்கள். ஆனால் நம்முடைய மாநிலத்தை பொறுத்தவரையும் 3 வயதிலேயே நாம் பள்ளிக்கு அழைத்து சென்று எல்கேஜி யூகேஜி வகுப்புறைகள் நடத்துகிறோம். இங்கே இருக்கின்ற முறைகள் வேறு, அங்கே இருக்கின்ற முறைகள் வேறு. அங்கே 6 வயது நிரம்பியதற்கு பிறகுதான் பாடங்களையே சொல்லித் தருகிறார்கள். 9வது படிக்கின்ற போதே அவர்களுக்கு ஸ்கில் ட்ரைனிங் என்று சொல்லப்படுகிற ஒவ்வொருவருக்கும் ஏற்றாற் போல தொழிலை கற்றுத்தருவதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த தொழிற்சாலைகளும் அவர் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய மாநிலத்தில் அந்த அளவிற்கு உருவாக்க முடியுமா என்றால் அங்கே மக்கள் ஜனத்தொகை 55 லட்சம் பேர்கள், படிக்கின்ற இளைஞர்கள் மாணவர்களை பொறுத்தவரையும் 24 லட்சம் பேர்கள். நம்முடைய மாநிலத்தை பொறுத்தவரையும் பள்ளிக்கல்வித்துறையிலே படிக்கின்ற மாணவருடைய எண்ணிக்கை 1,36,00,000 பேர்கள், உயர்கல்விக்கு சென்றிருக்கின்றவர்கள் ஏறத்தாழ 8 லட்சம் பேர்கள். ஆகவே நம்முடைய நிலைகளும் அவருடைய நிலைகளும் வேறு. கருத்துக்கள் சொல்லுகிற போது மத்திய அரசு கொண்டு வருகிற ஒருங்கிணைந்த இன்றைக்கு ஆர்டி ஆக்ட் என்று சொல்லப்படுகிற அனைவருக்கும் கல்வி என்ற முறையில் எல்லா இடங்களிலும் நீங்கள் மத்திய அரசு ஆய்வு செய்கின்ற போது கல்வியுடைய தரம் குறைந்து கொண்டிருக்கிறது. 8வது வகுப்பறையிலும் பொதுத் தேர்வு இல்லாத நிலையில் என்று அவர் கருத்துக்கள் கருத்தாளர்கள் கல்வியாளர்கள் அவர் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டதற்கு பிறகு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். எல்லா மாநிலங்களும் இதை இந்த ஆண்டே பல மாநிலங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட நம்முடைய மாநிலத்தில் மாணவருடைய நிலை மனதிலே கொண்டு இவர்களுக்கு சிறந்த கல்வியை தருவதற்கு இந்த பொதுத் தேர்வை சந்திப்பதற்காக 3 காலம் அவகாசத்தை தந்திருக்கிறோம். இல்லை, எந்த எங்களை பொறுத்தவரையிலும் ஆணை என்பது 5-8 மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற அந்த புதிய கல்விக் கொள்கையில் அதே போல அனைவருக்கும் கல்வி என்ற முறையில் அது ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. முதலமைச்சரும் நாங்கள் மூத்த அமைச்சரும் கலந்து பேசியதற்கு பிறகு இந்த ஆண்டே அதை கொண்டு வருவது இயலாத சூழ்நிலை. ஆகவே மாணவருடைய மன அழுத்தத்தை கூடுதலாக தரும், மாணவருடைய கல்வித்தரத்தை உயர்த்தியதற்கு பிறகு 3 காலம் அவகாசம் தரலாம் என்று முடிவு மேற்கொண்டு அந்த முடிவை நாங்கள் அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். முதல் கொடுக்கப்பட்டது 5-8 பொதுத் தேர்வு என்பது மத்திய அரசால் வழங்கப்பட்டது. நாம் முடிவு செய்திருப்பது 3 காலம் அவர்களுக்கு விதிவிலக்கு அளித்து 3 பிறகு இதை கொண்டு வரலாம் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. வருகின்ற ஆண்டில் அதை பற்றி அரசு பரிசீலித்துக் கொண்டிருக்கிறது, அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.